சிஸ்டர் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ இன்றைக்கி காலையிலேருந்து என்ன ஒர்க்குன்னு பார்ப்போம். அப்புறம் நட்ஸு ஆர்ட்ரு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிங்கிள் பீஸ் ஆர்ட்ரு, அப்புறம் ஆயிலு, இது எல்லாமே பெண்டிங் இருந்தது. எல்லாத்தையுமே ஓரளவு கொஞ்சம் முடிச்சாச்சு. இன்னும் லாஸ்ட்டு அந்த கப் சாம்பிராணி, கம்ப்ரஸ்டு சாம்பிராணி, அதுக்கப்புறம் மூலிகை சாம்பிராணி, அதுக்கப்புறம் நலங்கு மாவு, இந்த ஆஃபர் மட்டும்தான் கொஞ்சம் இருக்குது. அதையுமே சீக்கிரமே அனுப்பிடுவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே இப்போ வேல்மாரெல்லாம் வந்துருச்சு. இன்னும் ஆர்ட்ரு பண்ணவங்களுக்கு எல்லாத்துக்குமே பேக் பண்ணணும். வேல்மாரல் புக்கு தேவைப்படுறவங்க தனியாகவும் நீங்கள் வாங்கிக்கலாம் ஆஃபர் இல்லாமல். அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த மந்த்துக்குள்ளே எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிருவோம்.